Hello viewers, welcome to Cook with Mom and Daughter. இன்னைக்கு நம்மளோட சேனல்ல பார்க்க போற ரெசிபி இறால் தொக்கு. எப்படி செய்யலாம்னு பார்த்துடலாமா? இந்த இறால் தொக்கு எப்படி செய்யலாம்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இன்னும் நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே உள்ள ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிட்டு பெல் ஐகானையும் டச் பண்ணிருங்க. அப்பதான் நம்மளோட அப்லோட்ஸ் தொடர்ந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனா வரும். வாங்க இப்போ இறால் தொக்கு எப்படி செய்யலாம்னு பார்த்துடலாம். இப்போ நான் இறால் தொக்கு பண்ணுறதுக்கு ஒரு பேனை ஹீட் பண்ணிவிட்டு அதில் 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த ஆயில் வந்து ஹீட் ஆகட்டும். ஹீட் ஆனதுக்கப்புறமா சின்ன துண்டு பட்டை 2, 1/2 டேபிள் ஸ்பூன் சோம்பு, 1/4 டேபிள் ஸ்பூன் ஜீரகம், இதை போட்டு நல்லா வந்து பொடிய வச்சுக்கலாம். நிறம் மாறி செவந்ததுக்கப்புறமா 2 பெரிய வெங்காயம் சின்னதாக சாப் பண்ணி வச்சதை ஆட் பண்ணிட்டேன். கூடவே க்ரீன் சில்லி ஒரு 2 க்ரீன் சில்லி நான் இன்றைக்கி ஆட் பண்ணிட்டேன். இப்போ நல்லா ஆனியனை வந்து நம்ம வணக்கி எடுத்துக்கலாம். நல்லா கலர் மாறி வரணும், அது வரைக்கும் நீங்கள் வந்து கிளறி விட்டுட்டே இருங்க. இப்போ இந்த ஆனியன் கொஞ்சம் கலர் மாறினதுக்கப்புறமே நம்ம இது கூட ஒரு கொத்து கருவேப்பிலையை சேர்த்துடலாம். அதையும் சேர்த்து நல்லா வந்து கிளறி விடுங்க. இப்போ அது கூட 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அதையும் சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விடுங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா ரா ஸ்மெல் போகணும், அது வரைக்கும் நல்லா கிளறி விடுங்க. இப்போ கூடவே மஞ்சள் தூள் ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிட்டேன். 2 சாப் பண்ணி வச்ச தக்காளி சேர்த்துக்கிட்டேன். அதுக்கு தேவையான அளவுக்கு சால்ட்டு. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். தக்காளி சேர்க்கும்போது எப்போவுமே சால்ட்டு நம்ம சேர்த்துக்கலாம். அப்போ சீக்கிரமாக வந்து இந்த தக்காளி வந்து நம்மளுக்கு வந்து மசிய வெந்துடும். பாருங்கள், தக்காளி நல்லா மசிய வெந்துருச்சு. இந்த மாதிரி ஸ்டேஜில் நம்ம மற்ற மசாலா பொருட்களையும் சேர்க்க ஆரம்பிச்சிடலாம். இப்போ நம்ம 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சில்லி பவுடர் சேர்த்துக்கலாம். அது கூடவே ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி பவுடர் சேர்த்துக்கோங்க. ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஜீரகத்தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ண போகிறோம். இப்போ இந்த மசாலா வந்து நல்லா அந்த எண்ணெயிலே நல்லா வணங்கணும். நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா மிக்ஸ் ஆகி அப்படியே நல்லா வந்து நம்மளுக்கு வந்து தொக்கு மாதிரி வரணும். அது வரைக்கும் நல்லா வந்து தக்காளியையும் மசிய விட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பாருங்கள், நம்மளுக்கு நல்லா வந்து பேஸ்ட் மாதிரி ஒரு கன்சிஸ்டன்சி கிடச்சிருக்குது. எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. அதிக அளவு எண்ணெய் தேவையில்லை, 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்தாலே நம்மளுக்கு போதும். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற 1/2 kg ப்ரான்ஸை வந்து சேர்த்துக்கலாம். நடுவில் இருக்கிற அந்த கருப்பு கலர் குடல் மாதிரி இருக்கும், அதை எடுத்துட்டு நல்லா சுத்தமாக க்ளீன் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போது இந்த மசாலாவோட சேர்த்து நல்லா ப்ரான்ஸை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நம்மளுக்கு வந்து சீக்கிரமாகவே வெந்துடும் ப்ரான்ஸு. நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஒரு மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். இப்போ தண்ணி விடணும்னு அவசியமே இல்லை. இங்கே பாருங்கள், அதிலிருந்தே நம்மளுக்கு வந்து தண்ணி வெளியில் வரும் ப்ரான்ஸில் இருந்தே. அந்த தண்ணியிலேயே நம்மளுக்கு வந்து ப்ரான்ஸ் வந்து வெந்துடும். இப்போ நான் கடைசியாக கொஞ்சமாக ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பெப்பர் சேர்த்துக்கிட்டேன். அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு 5 to 10 மினிட்ஸ் நீங்கள் குக் பண்ணிங்கன்னா போதும். ப்ரான்ஸ் வந்து உங்களுக்கு அருமையாக ரெடி ஆகிடும். இப்போ நம்ம வந்து கொஞ்சம் தண்ணி அதிக அளவுக்கு இருக்குன்னு நம்மளுக்கு தோணுச்சுன்னா கொஞ்சம் கூட இன்னும் ஒரு 2 மினிட்ஸ் வந்து நம்ம வெயிட் பண்ணலாம். தண்ணி அப்படியே வற்ற ஆரம்பிச்சிரும். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. இப்போ கடைசியாக கொத்தமல்லி இலையை தூவி நம்ம இறக்கிற வேண்டியது தான். வாவ், அருமையான
இறால் தொக்கு நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. இது நம்ம ஒயிட் ரைஸ் வெறும் ரசத்துக்கு வச்சு சாப்பிட்றதுக்கு கூட ரொம்ப அருமையாக இருக்கும் டேஸ்ட்டு. கண்டிப்பாக இந்த ரெசிப்பியை நீங்கள் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். இந்த டேஸ்ட் உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா மறக்காமல் குக் வித் மாம் அண்ட் டாட்டருக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்காக குக் வித் மாம் அண்ட் டாட்டர் நிறைய ரெசிபீஸோட வெயிட்டிங் லிஸ்ட்டில் இருக்காங்க. தொடர்ந்து எங்களோட வீடியோஸ் பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். பாய். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.